මෙම ආපදා තත්ත්වය තුළ இந்த அனர்த்த நிலைமையில் எமது நட்பு நாடுகள் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்கள் தொடர்பில் கொண்டுள்ள நல்லுறவினால் வைத்திய உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளன. வைத்திய உதவிகளாக மருந்துகள், சுகாதார சேவைகளுக்கான நிதி உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோன்று வைத்திய குழுவினர் விசேட பயிற்சியுடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். விசேடமாக நேற்றைய தினம் ஜப்பானின் விசேட வைத்திய குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்தனர். அவர்கள் வைத்திய உதவிகளை வழங்குவதற்கான துறைசார் வைத்திய விடயங்களை கொண்டு வந்துள்ளனர். சிலாபம் நகரில் அதனை ஸ்தாபிப்பதற்கு அந்த வைத்தியசாலையை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று இந்திய அரசாங்கத்தினால் நேற்றைய தினம் மீண்டும் தற்காலிக வைத்தியசாலையுடன் வைத்திய குழுவினர் வருகை தந்துள்ளனர். இன்றைய தினமும் அதேபோன்று ஒரு குழுவினர் வருகை தரவுள்ளனர். அவற்றில் ஒரு வைத்தியசாலையை பதுளை மாவட்டத்தில் விவகம பிரதேசத்தில் நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். மற்றைய தற்காலிக வைத்தியசாலை மாத்தளை ரத்தோட்ட பகுதியில் ஸ்தாபிக்கப்படும். இந்த பகுதிகள் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளன. பின்தங்கிய கிராமப்புற பகுதிகளுக்கு அந்த வைத்திய சேவையை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றோம்.